Hi friends, welcome to Israel. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சோகமான நியூஸ் என்ன அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து எமர்சன் ராட் வாட்டர் ஹீட்டரை பயன்படுத்தி எலக்ட்ரிக் ஷாக் அடித்து அவங்க ரெண்டு பேருமே உயிரிழந்துட்டாங்க. இது நமக்கு மிகவும் வருத்தமான ஒரு செய்தி. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு உயிரிழப்பு இந்த மாதிரி ஒரு வாட்டர் ஹீட்டர்னால ஒரு எலக்ட்ரிக் ஷாக்னால கண்டிப்பாக ஏற்படக்கூடாது. அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எமர்சன் ராடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக தண்ணி இல்லாமல் அந்த எமர்சன் ராடை பயன்படுத்தக்கூடாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வாட்டர் ஹீட்டரை போட்டு ஆன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் தண்ணி பிடிச்சி கொண்டு வந்து ஊற்றுவாங்க. இந்த மாதிரி ஊற்றுறதுனால நீங்கள் ஆன் பண்ண அடுத்த செகண்ட்லேருந்து அந்த வாட்டர் ஹீட்டர் வந்து 1500லேருந்து 2000 வாட்ஸ் பவர் எடுத்து அந்த ஃபிலமெண்ட்டை ஹீட் பண்ணும். இந்த மாதிரி உருவாகக்கூடிய ஹீட்டை கொஞ்ச நேரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலமெண்ட்டை பஸ்ட் பண்ணி விட்டுரும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டியூப் குண்டு பல்ப் பார்த்துருக்கீங்களா, அது எப்படி ஓவர் ஹீட் ஆச்சுன்னா டங்ஸ்டன் வந்து ஃபியூஸ் போயிடுது இல்லைங்க, அதே மாதிரி தான் இதுக்குள்ளேயும் ஃபியூஸ் போயிடும். அப்படி ஃபியூஸ் போனதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியாது, ஆனால் தெரியாமல் என்ன பண்ணுவீங்க, தண்ணி கொண்டு வந்து ஊற்றுவீங்க. இந்த மாதிரி ஊற்றும் போது எமர்சன் ராடில் இருக்கிற அந்த ஃபிலமெண்ட் மூலமாக கரண்ட் வந்து தண்ணி ஊற்றுறவங்க மேலே பெரிய அளவில் ஹெவியாக அடித்து கண்டிப்பாக உங்களுடைய உயிரை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த எமர்சன் ராடை பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் தண்ணி ஃபுல்லாக நப்புனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நப்புனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த எமர்சன் ராடை ஒரு குச்சி வச்சு அதில் போட்டுருங்க. இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலமெண்ட் வெடித்து எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. செகண்ட் கேஸ், இதே எமர்சன் ராடை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அல்லது நீங்கள் வந்து ஒரு ஸ்டோரேஜ் வாட்டர் டேங்க் யூஸ் பண்ணுறீங்க அல்லது ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் டேங்க் யூஸ் பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் எதுவாக இருந்தாலும் நாம் 1000 தாட்டி திருப்பி சொல்கிறது வந்து எர்த்து ப்ராப்பராக வைங்க. எர்த்து வந்து ப்ராப்பராக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஷார்ட் சர்க்கியூட்னால ஏற்படக்கூடிய எக்ஸ்ட்ரா கரண்ட்டு எர்த்து மூலமாக கிரவுண்ட் ஆயிரும். அதனால் நமக்கு எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஓகே, அடிக்காதுன்னு நான் சொல்ல, ஆனால் வந்து அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து ஒரு 90% குறைஞ்சிரும். அடுத்து தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ப்ளக்கில் நம்ம கனெக்ட் பண்ணுறோம், 3 பின் டாப்பில் கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுங்க. 3 பின்னில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸு, நியூட்ரலு, எர்த்து இருக்கும். இந்த எர்த்தை வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பின் இருக்கிறத கட் பண்ணிவிட்டு எதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா கட் பண்ணிவிட்டு 2 பின் இருக்கிற மாதிரி ஒரு அடாப்டர் வாங்கி கனெக்ட் பண்ணி விட்டுறாங்க. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான எர்த்து கிடைக்காம இதாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக இந்த கேஸில் இந்த 2 பேர் இறந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃப் வந்து கரண்ட் ஷாக் அடிச்சுட்டு இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து ஓடி போய் அதை சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் அவங்கள காப்பாற்ற ட்ரை பண்ணியிருக்காரு. அப்படி ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அப்பவும் கரண்ட் அடிச்சிருக்கு. சுவிட்சை ஆஃப் பண்ணியாச்சு, அப்புறங்கிறது வந்து கரண்ட் இது திங்க் பண்ணுங்கள். ஏன்னா அந்த இடத்துல 3 பின் ப்ளக்கில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஃபேஸ் நியூட்ரல் கனெக்ஷன் இல்லை. ஃபேஸ் நியூட்ரல் கனெக்ஷன் மாறி இருக்குது. இந்த மாதிரி ஃபேஸ் நியூட்ரல் கனெக்ஷன் மாறி இருந்தாலும் உங்களுடைய சுவிட்சு ஆன் ஆஃப் பண்ணுறதுக்காக மட்டுமே தவிர மற்றபடி பாதுகாப்பானதாக இருக்காது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா லைன் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு இண்டிகேட்டர் வச்சு செக் பண்ணலாம். பாருங்கள், நான் எர்த்தில் வைக்கிறேன், எந்த ஒரு இதுவுமே இண்டக்ஷன் வரல. இது நியூட்ரல்லையுமே வரல, நியூட்ரலில் வரல. அடுத்து ஃபேஸில் வச்சுருக்கேன், ஃபேஸில் வரல. இது ஃபேஸில் வச்சுருக்கேன், ஃபேஸ்லேயும் வரல. இப்போ நான் என்ன பண்ணுறேன், சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு இப்போ நியூட்ரலில் வைக்கிறேன், வரல. நியூட்ரலில் வரல, எர்த்தில் வரல, ஆனால் ஃபேஸில் வருது. இப்போ ஃபேஸில் வருது. இது வந்து கரெக்டான ஒயரிங். ஃபேஸ் நியூட்ரல் மாறல. சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா இதுக்கு வர சப்ளை ஆஃப் ஆயிடுச்சு. இதே வந்து ராங் கனெக்ஷன் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து ராங் கனெக்ஷனு. இந்த ராங் கனெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் வரல, ஃபேஸ்லேயும் வரல, எர்த்தில் வரல, ஆனால் நியூட்ரலில் வருது, ஆனால் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. இப்போ நான் சுவிட்சை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிங்கனாலும் அதே மாதிரி தான் இருக்கும். நியூட்ரலில் லைன் வரும், அதே மாதிரி நியூட்ரலில் லைன் வரும். எர்த்தில் ஒன்றாகாது, ஃபேஸ்லேயும் ஒன்றாகாது, ஃபேஸ்லேயும் ஒன்றாகாது. இப்போது இதே ராங் கனெக்ஷன் தான், ஆனால் இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு இப்போ செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஆஃபில் இருக்குது பார்த்திங்கன்னா, நான் இது ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது ராங் கனெக்ஷனு. இது வந்து ராங் கனெக்ஷன் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராங் கனெக்ஷனாக இருந்தாலும் இந்த ஆன் ஆஃப் ஒரு ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகும். ஆனால் இந்த மாதிரி எமர்ஜென்சி பர்பஸில் நீங்கள் இதை ஆஃப் பண்ணுறீங்க அப்படின்னா இதிலிருந்து வரக்கூடிய லைன் எப்போவுமே யூனிட்டில் வந்துட்டுருக்கும்.
கிரவுண்டுக்கு போகிறக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அப்போ வந்து இந்த மொத்த கரண்ட்டுமே யார் அந்த இதை தொடுறாங்களோ அவங்க மேலே ஃபுல்லாக பாஞ்சிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ராங் கனெக்ஷனை மட்டும் பார்த்துங்க. இந்த இண்டிகேட்டர் வெறும் ரூ. 50 தான் வரும். ஒரே ஒரு இது ஒரு ரூ. 50 ஒரு உயிர் காப்பான் தோழன் இண்டிகேட்டர். ஓகேங்களா? இண்டிகேட்டர் ஒவ்வொருத்த வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டியது ரூ. 50 வரும். லோக்கலில் ரூ. 10 ரூ. 20 வாங்காதீங்க. ரூ. 50 டப்பாரியா. ஓகேங்களா? உண்மையாலுமே ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்டு. டப்பாரியா வாங்கிங்க. அந்த இண்டிகேட்டரை வாங்கி 3 பின் இருக்கும். 3 பின் இருக்கும் அல்லது 5 பின் இருக்கும். அந்த மாதிரி ஒரு 3 பின் டாப்னு வச்சுக்கோங்க. அதில் சுவிட்சை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த இண்டிகேட்டரை வச்சு அதில் லைட் எரியுதா அப்படிங்கிறத பார்த்துங்க. அப்படி இது தயவு செஞ்சு அதில் லைட் எரிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே ஒரு எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு அந்த இதை கரெக்ட் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா லைனையும் ஃபஸ்ட்டு இந்த வெறும் ரூ. 50 வச்சு செக் பண்ணிங்கனாவே உங்கள் வீட்டில் லைன் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு எப்படியோன்னு எல்லாத்துக்கும் ரீச் ஆகிற மாதிரி இந்த வீடியோ தயவு செஞ்சு இது பண்ணுங்கள். ஏன்னா யாரோ ஒருத்தருனுடைய உயிரை இந்த வீடியோ காப்பாற்றுச்சு அப்படின்னா அதனுடைய புண்ணியம் உங்களுக்கு உங்கள் வாரிசுக்கே கிடைக்கும். தயவு செஞ்சு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எதுக்காக அப்படின்னா இன்னொரு உயிரிழப்பு, அந்த 2 பேர்த்தினுடைய உயிரிழப்பு மாதிரி இன்னொரு உயிரிழப்பு கண்டிப்பாக நடந்துடவே கூடாது. ஏன்னா இப்போ அவங்களுடைய குழந்தைகள் 2 பேருமே பார்த்தீங்கன்னா அனாதையாக நிற்கிறாங்க. அது மாதிரி இன்னொரு உயிரிழப்பு கண்டிப்பாக நடக்கக்கூடாது அப்படின்னு நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். அதே மாதிரி தயவு செஞ்சு அதை வேண்டி நீங்கள் தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.